எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு எங்களோட வெட்டிங் டே ஸ்பெஷலாக வந்து வெஜ் தாலி வந்து பண்ணலாம் அப்படின்றதுக்காக வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பசங்களுக்கும் ஸ்கூல் லீவு, ஹஸ்பண்ட்க்கும் ஆஃபீஸ் லீவுன்றதுனால சரி கொஞ்சம் நல்லா வந்துட்டு சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக வந்து செஞ்சிட்ருக்கேன். நாங்கள் வந்துட்டு அவ்வளோவெல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ண மாட்டோம். வெட்டிங் டே ஊரில் இருந்தோம்னா கோவிலுக்கு போவோம். இங்கே வந்துட்டு இந்த மாதிரி ஏதாவது சமைச்சு சாப்பிட்டு வீட்லேயே சாமி கும்பிட்டுருவோம். என்னென்ன சமைச்சிருக்கேன் அப்படின்றத பார்ப்போம். நான் வந்துட்டு சாதம், அப்புறம் வந்து மேலே வந்து கொஞ்சமாக பருப்பு, அப்புறம் நெய் வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு ப்ரெட் அல்வா, சாம்பார், அப்பளம், அப்புறம் மசால் வடை, வெண்டங்காய் பொரியல், அப்புறம் கோஸ் கூட்டு, வத்தக்குழம்பு, மணத்தக்காளி வத்தக்குழம்பு, அப்புறம் ரசம், தயிர், அப்புறம் வந்துட்டு ஊறுகாய், மோர் மிளகாய் வத்தல், அப்புறம் வந்து பால் பாயாசம், சப்பாத்திக்கு சைடிஷ் வந்துட்டு டால் வந்து பண்ணியிருக்கேன்.